friends, assalamu alaikum. வணக்கம். வெல்கம் டு கிராக் ஒன். நான் இன்னைக்கு பெப்பர் சிக்கன் கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் நான் அந்த பெப்பர் சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். மிளகு 2.5 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1.5 டேபிள் ஸ்பூன், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 1, பூண்டு ஒரு 9 பல்லு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, 5 கிராம்பு, ஒரு பெரிய சைஸ் பட்டை, 5 ஏலக்காய், இதோட 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 kg சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் நான் ஃபஸ்ட்டு வெங்காயத்தெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு இது கூட தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, பூண்டு ஒரு 9 பல்லு, இஞ்சி ஒரு பீஸு இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன் சின்ன பீஸு, 5 கிராம்பு, 5 ஏலக்காய், ஒரு பட்டையை இது மாதிரி உடச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 2.5 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1.5 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன் நான். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு பேஸ்ட் மாதிரி. குக்கரில் நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் சீக்கிரமாக செய்கிறதுனால குக்கரில் செய்கிறேன். சேர்த்துட்டு அதில் அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். எல்லா மசாலாவையும் அதில் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட எல்லா சிக்கன் பீஸையும் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மசாலாவோட சிக்கன் நல்லா சேர்கிற மாதிரி இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 1/2 டம்ளர் தண்ணியும் அதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, 1/2 டம்ளர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இதை மூடி வச்சு 2 விசில் வர வரைக்கும் 5 நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. நான் குக்கரை திறந்துடுறேன். இந்த திக்னஸில் தான் இருக்கணும் கிரேவி, இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. இதை இப்போ லேசாக இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இதை இப்போ நான் வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஈஸியாக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் சப்பாத்திக்கோ, ரைஸுக்கோ, புரோட்டாக்கோ, ஆப்பம், தோசைக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். என் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். என் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.